नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवात्साली गौर भक्त वृंदा எல்லாருமே Hare ஹரே Krishna, கிருஷ்ணா Hare Krishna, ஹரே Hare Hare கிருஷ்ணா Krishna, Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, Hare ஹரே Hare, ராம ஹரே Hare ராம Rama, Hare ராம Rama, Hare Rama Rama, Rama, Rama ராம Hare Rama, ராம Hare, ஹரே ஹரே Hare ஹரே Hare, Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண Hare கிருஷ்ண Krishna, கிருஷ்ணா Krishna ஹரே Krishna, ஹரே Hare Hare Hare, Hare, ஹரே Hare ராம Hare ஹரே Rama, Hare Hare Rama, Rama Rama, Rama, Rama Hare Rama, Hare. Hare Hare Hare. Krishna. Jaya Jaya. 218 நினைக்கிறேன். 218 மாதாஜி 15ல 18 தான் ஜெய ஜெய சொன்னேன். சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி லெஃப்ட் ஆயிட்டாங்க போல இருக்கு மாதாஜி, இன்னும் வரல. திரும்ப ஜாயின் ஆவாங்க. हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। ஜெய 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 ஸ்ரீ சைத்தன்ய ஜெய ஜெய நித்யானந்தா, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ஜெய அத்வைத ஜெய சந்திர ஜெய கௌர ஜெய பக்த விருந்தா. பக்த விருந்தா. ஓம் சத் சத். என்ன இது பண்ணணும் நம்ம? என்ன வருஷம்? 15 200 218. ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியுமா யாராவது? சர்வ பிரபு சிஸ்டம் டக்குன்னு ஆஃப் ஆச்சு. அதான் ஸ்கிரீன் ஷேர். இன்னைக்கு ஹரே கிருஷ்ணா. எப்படி மாதாஜி கிட்ட நான் தெரிஞ்சுக்கிறேன் மாதாஜி. பாதி எனக்கு நெட்டு வர மாட்டேங்குது. இல்லைன்னா நான் மணிமேகலை மாதாஜி எனக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஒரு செகண்ட். எப்படி மாத்தாஜி எனக்கு சொல்லி கொடு. ஸோ யாராவது ஒருத்தங்க இனிஷியேட் எடுத்து இந்த டைம் படிக்கலாம். இப்போ நாங்க ஊருக்கு போறோம்ல, இதெல்லாம் கத்துக்கோங்க. எப்படி ரெக்கார்ட் பண்ணணும், எப்படி அப்லோட் பண்ணணும், எப்படி லைவ் போகணும். இது ஒரு நாள் செஷன் எடுக்கலாம். ஓகே, நவ் இட்ஸ் டைம். என்ன எத்தனாவது வருஷம் ஆகுது? 218. 218 மாத்தாஜி. 218. ஓகே.
யாராவது புக் வச்சிருக்காங்க, படிக்க ஆரம்பிங்க. ம். Rachalamadi tatadi sandesa abara kaude utkale yada bakshera prakara. மொழிபெயர்ப்பு. மற்ற தயாரிப்புகளில் மிகவும் சுவையான தயிர் மற்றும் பல்வேறு வகையான சந்தேச இனிப்புகள் ஆகியவை அடங்கும். உண்மையில் வங்காளம் மற்றும் ஒரிசாவில் கிடைக்கும் அனைத்து வகையான உணவு வகைகளும் தயாரிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரத்தாகரி பட்டார்ஜ வை கராஹிலா சுப்ரபீடோபரி சுஷ்ம வசன பாதிலா. இவ்வாறாக பட்டாச்சார் பலதரப்பட்ட அருமையான பதார்த்தங்களை தயாரித்தார். ஒரு வெள்ளை நிற மரப்பலகையின் மீது மெல்லிய துணியை விரித்தார். ஹரே கிருஷ்ணா. बाचे सुगंधी शीला जल जारी अन्न व्यंजनोरी பரி தில துளசி மஞ்சரி. உணவு குவியலின் இருபுறங்களிலும் நறுமணமிக்க குளிர்ந்த நீர் குடுவைகளை வைத்தார். சாதம் மற்றும் காய்கறிகளின் குவியலுக்கு மேலே துளசி மஞ்சரிகளை வைத்தார். ஓகே, இப்போ ஒரு கேள்வி உங்க எல்லாருக்கும். துளசி மஞ்சரி கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? நிறைய இடத்துல கிடைக்காது, சில தடவை நம்ம கிட்டயும் இருக்காது. அரிசி வைக்கலாம் மாதாஜி. நெக்ஸ்ட் இல்ல துளசி பவுடர் வாங்கி வைக்கலாம். துளசி இலைகளை வைக்கலாம் மாதாஜி. என்னங்க? பூ போட்டு துளசி பவுடர் காய்ந்த துளசி இலைகளை வைக்கலாம் மாதாஜி. அந்த பவுடர் மாதிரி ஆயிடுது. அந்த பவுடர் தண்ணியில கரைச்சு. எந்த பவுடர் மாதிரி? துளசி பவுடர். அப்படியே துளசி பவுடர். அதான் தூளா இருக்கிற பவுடர். விஜயகுமாரி மாதாஜி, லல்லிகண்ணன் மாதாஜி சொன்ன மாதிரி தூளா இருக்கிற பவுடரு அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ரைட். சோ இதெல்லாம் ஒரு ப்ராசஸ். சர்வபிரபு என்ன கோஸ்ட் ஆக்குறீங்களா? ஹோஸ்ட் ஆக்காதீங்க. ஏன்னா ஓகே. சித்ரா மாதாஜி நீங்க ஹோஸ்ட் ஆயிருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் கோஸ்ட் ஆக்குங்களேன். சித்ரா மாதாஜி ஓகே. சோ அதனால வந்து நீங்க துளசி அதுதான் ஆப்ஷன். சரி, அந்த துளசி தண்ணியோ இந்த துளசி பவுடரோ கூட கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து மானசீகமா இது லாஸ்ட் ஆப்ஷனா வச்சுக்கோங்க, டெய்லி ஆப்ஷனா இருக்கக்கூடாது. ஒரு செகண்ட் 208 படிச்சிடுறேன். பீதா சுகந்த கிருதா அண்ணா அண்ணா சிக்க கைலாச்சாரி தீகா பாத்தே கிருதா வாதீதா சாலிலா. ஸோ நம்ம வந்து இது வந்து நம்ம என்ன நம்ம இது படி 218 மாதாஜி, not 208 மாதாஜி. ஓ ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். 1 செகண்ட். 218. ஓகே 218. ஓகே, நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன்க்கு போங்க. நான் அப்ப கேட்டுட்டு பண்ணிட்டு இருக்கேன். மாதாஜி 221 ஜெகநாத பிரசாதா சப பிரதிக் தரிலா. பகவான் ஜெகநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அமிர்த குட்டிகா என்று அறியப்படும் இனிப்பு உருண்டை, கொழுக்கட்டை பானம் உட்பட பல்வேறு பிரசாதங்களை வரவழைத்த சர்வபௌம பட்டாச்சாரியார் அவை அனைத்தையும் தனியாக வைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சித்ரா மாதாஜி ஜெகநாதரின் பிரசாதம் பட்டாச்சாரியரின் இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்ட போதிலும் அவை அவரது இல்லத்தில் தயாரிக்கப்பட்ட பதார்த்தங்களிலிருந்து தனியாக வைக்கப்பட்டன. சில நேரங்களில் பிரசாதமானது அதிக அளவிலான உணவுடன் கலக்கப்பட்டு விநியோகிக்கப்படுகிறது. ஆனால் சர்வபௌம பட்டாச்சாரியார் இங்கே ஜெகநாதரின் பிரசாதத்தினை தனியாக வைத்தார் என்பதை நாம் காண்கிறோம். அவர் அதனை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் திருப்திக்காக தனியாக வைத்தார். அவர் மட்டும் சாப்பிடலாம். ஓகே, ஒரு செகண்ட் இனி ஸ்டாப் பண்ணிடுங்க எல்லாரும். சோ இப்போ வந்து என்ன சொல்றாங்க, துளசியில வச்சாங்கன்றது 220, ரைட். சோ இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சர்வபாமா பட்டாச்சாரியா வந்து நிறைய வெரைட்டி பண்ணாங்க ஜெகநாத்துக்கு ஆஃபர் பண்ணிட்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அமிர்த கூட்டா அப்படின்றது ஸ்வீட் பால்ஸ் நிறைய நம்ம உருண்டைங்க நம்ம இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு லட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்வீட் ரைஸ் எல்லாம் நம்ம சக்கரை பொங்கல், கேக்கு இதெல்லாம் வந்து தனித்தனியா வைக்கிறாங்கன்னு. அப்படின்னா இப்ப என்னன்னா ஜெகநாத் வந்து அங்கிருந்து கொண்டு வந்தாலும் பிரசாதம், ரைட். அவர் என்ன பண்ணாருன்னா அதை வந்து தனியா வச்சாரு அவரோட ப்ரிப்பரேஷன்ல இருந்து. ஏன் அப்படி வைக்கிறார் தனியா? அது வந்து சைத்தன்யருக்கு பிரசாதம் மகா பிரசாதமா கொடுக்கணுங்கிறதுக்காக தனியா வச்சுட்டாரு மாதாஜி.
எதுக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் வரல. அவரு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட இதுக்கோசரம். நார்மலா பிரசாதம் கொண்டு வந்தா நம்ம ஃபுல் ஃபுட்ல நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுவோம். ஆனா இது வந்து அவருக்கோசரம் எதுக்கு ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் இருக்கான்னு. ஏன கால மகாபிரபு மத்யாம நரியா ஏகே ஐலா காரா ஹிருந்தய ஜானியா. ஏன காலை மகா பிரபு மத்தியாஹன கரியா ஏகலே ஆயில தாரா அரிதய ஜானியா. அனைத்தும் தயாராக இருந்தபோது ஸ்ரீ சைத்தன்ய மகா பிரபு தமது மதிய கடமைகளை முடித்துவிட்டு அங்கே தனியாக வந்தார். அவர் சார்வபௌம பட்டாச்சாரியாரின் இதயத்தை அறிந்திருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து இதயத்தை எல்லா அறிந்திருந்தார். டியூட்டியும் வச்சுட்டு அவர் வந்து அங்க வராரு அப்படின்றத சொல்றாங்க. அவருக்கு நல்லா வந்து சர்வபாமா பட்டாச்சாரியோட மனசை புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. ரைட். பட்டாச்சாரிய கைலதாபே பாத பிரகாஷாலானா காரேரா பதீரா கேனா கரீன போஜனா. பட்டாச்சாரிய கைலாத பே பாத பிரச்சாலனா கரேரா பிட்டரே கேலா கரிதே போஜனா. சர்வபௌம பட்டாச்சாரியார் பகவானின் பாதங்களை கழுவிய பிறகு பகவான் தனது மதிய உணவை உட்கொள்ள அறைக்குள் நுழைந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாப்பிட அவரெல்லாம் ஃப்ரெஷ் ஆயிட்டு வர்றாரு சாப்பிடுறதுக்கு. அநாதிதே கியா பிரபு விஸ்மிதா ஹானா பட்டாச்சாரியா காஹே கிச்சு பங்கி காரியா. अनादि देखिए प्रभु विस्मित गया பட்டாச்சார்ஜே கஹே கிசு பங்கி கரியா. விமர்சையான ஏற்பாட்டை கண்டு வியப்புற்ற ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பதார்த்தங்களை சுட்டிக்காட்டியபடி சர்வபௌம பட்டாச்சாரியாரிடம் பின்வருமாறு கூறினார். அவர் வந்து என்ன சொல்றாரு, அதாவது இப்ப எல்லாம் பார்த்துட்டு இப்ப நெக்ஸ்ட் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி பார்த்துட்டு அவர் நெக்ஸ்ட் சர்வபாமா பட்டாச்சாரியா கிட்ட பேசுறாரு. சர்வபாமா பட்டாச்சாரியா யாரு? பிரகஸ்பதி. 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 டெய்லி கேட்க போறேன். அப்பதான் ஞாபகம் வச்சுப்பீங்க. ஆலு ईका ए सब आन व्यांजना दुई प्रहाबित कायचे हाईल रंदना. आलोक्य यही सब अन्न स्वयंजन तुई ही பிரஹரா பிதரே கைசே ஹீல ரத்தனா. இவை மிகவும் அசாதாரணமானவை. இவ்வளவு சாதத்தையும் காய்கறிகளையும் 6 மணி நேரத்துக்குள் எவ்வாறு சமைக்க முடிந்தது? ஹரே கிருஷ்ணா. நம்ம நேத்து கேட்ட சந்தேகங்கள் பாத்தீங்களா, நமக்கு இதே தானே வந்துச்சு. எப்படி இவ்ளோ பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னு. சோ இவரும் அதே கேக்குறாரு. எப்படிப்பா இவ்ளோ பண்ணி முடிச்ச? நம்ம ஒரு ஐட்டம் பண்றதுக்கு நம்ம வந்து அவ்வளவு கஷ்டப்படுவோம். இவர் வந்து இவ்ளோ ஐட்டம்ஸ் எப்படி பண்றாங்க அப்படின்றது தான் அவங்களுக்கே ஆச்சரியக்குரியமான ஒரு விஷயம். அதனாலதான் கேக்குறாங்க, எப்படி பண்ண முடிஞ்சுச்சு உங்களுக்கு இவ்ளோ ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப இவர் கேக்குறாரு. இது வந்து இவருக்கு தெரியாதா? தெரியும். ஆனா எது கேக்குறாரு, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்னு தெரியறதுக்கோசரம். ரைட். அவர் எப்படி பண்ணாங்க நம்மளோட கேள்விக்கு. நெக்ஸ்ட் கேக்குறாரு. என்ன கேக்குறாரு பாருங்க. நெக்ஸ்ட் அவர் மைண்ட் எங்க போகுது? ஆச்சரியம் போயிட்டு நம்ம அப்படியே இப்ப சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். இவர் கொஞ்சம் டிஃபரெண்ட். கிருஷ்ண போகா லாகா நாச்சா அனுமான கரி மாதாஜி 226 மாதாஜி. மாதாஜி. சதசுலயா சதஜன சத சுலாய சத ஜன பாகா ஜாதி கரே தாபு சிங்கிர ஏத திரவிய ராந்திலன பாரே. ಶದಸುಲಾಯ ಶದ ಜನ ಭಾಗ ಜದಿ ಕರೆ ತಬು ಶೀಘ್ರ ಏದರ್ ದ್ರವ್ಯ ராந்திதே நா பாரே. 100 ஆட்கள் 100 அடுப்புகளில் சமைத்தால் கூட இவ்வளவு பதார்த்தங்களை இந்த குறுகிய காலத்தில் சமைத்திருக்க முடியாது. 100 பேரு 100 அடுப்புல வச்சா கூட சான்ஸே இல்ல, இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்றாரு. உடனே அவருக்கு வந்து என்ன தோணுதுன்னா, ஓகே சாப்பாட்டு வேலை முடிஞ்சிச்சு, இப்ப நெக்ஸ்ட் நம்மளுக்கு என்ன சாப்பிடலாம் தோணும். ஆனா அவருக்கு கிருஷ்ணா மேல ஞாபகம் வந்துச்சு. கிருஷ்ணேரா போகலாஜா நாச்சே அனுமானகாரி உபர தேக்கியே யாயே துளசி மஞ்சாரி. கிருஷ்ணா போகலா காஞ்சா அனுமானகாரி அனுமானகாரி உப்பரே தேக்கியே ஜாத்தே துளசி மஞ்சரி. இந்த உணவின் மீது துளசி மஞ்சரிகள் இருப்பதை பார்க்கும்போது இவை ஏற்கனவே கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டு விட்டன என்று நம்புகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துளசி மஞ்சரி பார்த்தோன்னே அவர் ஓகே இது நைவேத்தியமான சாப்பாடு அப்படின்னு அவருக்கு தோண ஆரம்பிச்சிச்சு.
अनेर शौरभ्यवर्णा अति मनोरमा राधा कृष्ण साक्षात् यहाँ कायाचेन भोजना. பாக்கியா. மாதாஜி பாக்ய மாதாஜி நீங்க 28 பாக்யவான் மாதாஜி 228 படிக்கணும் மாதாஜி. कपाला तोमारा उद्योगा राधा कृष्ण लागानाची एतादृश भोगा. பாக்யவான் பால படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी भाग्यवान तुम्ही सबला तोमारा उद्योग राधा कृष्णे लागा न्याय ஏதாத்ரி சபோகா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நீங்கள் மிகவும் பாக்கியசாலி. உங்களுடைய முயற்சி வெற்றி பெற்று விட்டது. நீங்கள் இவ்வளவு அற்புதமான உணவை ராதாகிருஷ்ணருக்கு நைவேத்தியம் செய்துள்ளீர். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ ரொம்ப மாதாஜி. லக்கி பாருங்க, இவ்வளவு பியூட்டிஃபுல், நல்லா இத்தனை பேர் பண்றத நீங்க எப்படி பண்ணிருக்கீங்கன்னு. அது ஒன்றும் இல்லாம அடுத்த ஸ்லோகா யாராவது பண்ணி கண்டினியூ பண்ணுங்க புஷ்பா மாதாஜி. அடுத்த ஸ்லோகா. ஹரே கிருஷ்ணா. अन्नेर ஹரே கிருஷ்ண सौरभ्य மாதாஜி. वर्ण अधि मनोरमा राधा कृष्ण சாட்சாத்திகா கரியேசன போஜனா. சாதத்தின் நிறம் கவரக்கூடியதாக உள்ளது, நறுமணமும் மிக அற்புதமாக உள்ளது. ராதாகிருஷ்ணன் இவற்றை நேரடியாக உண்டது போல் தோன்றுகிறது. கலரும் அழகா இருக்கு, அது ஒன்றும் இல்லாம ஸ்மெல்லும் சூப்பரா இருக்கு. அதனால இப்ப டைரக்டாவே சாப்பிட்ட ஃபீலிங், அதாவது இதெல்லாம் பார்த்தா வந்து ரொம்ப ராதாகிருஷ்ணா வந்து டைரக்டாவே சாப்பிட்ட ஃபீலிங் எனக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. तोमारा बहुधा भाग्य कदा प्रशंसिव आमि भाग्यवान इहारा அவசேஷ பாவ. பிரியமான பட்டாச்சாரியரே, நீங்கள் மாபெரும் பாக்கியசாலி. உங்களை நான் எவ்வாறு புகழ்வது? இந்த உணவின் மீதியினை எடுத்துக்கொள்வதற்கு நானும் மிகவும் பாக்கியசாலி. ஹரே கிருஷ்ணா. तुम्हारा बहुत भाग्य काटा प्रशांबिषिता आमी भगवान इहारा அவசேஷ பாபா. இப்போ இதுல முக்கியமான லேர்னிங் என்ன தெரியுமா? அவர் பாகியசாலியான்றதெல்லாம் இல்ல. அவர் என்ன சொல்றாரு, நீ பாகியசாலி, ஆனா நானும் பாகியசாலி. இங்கதான் நம்ம எல்லாருக்கும் மிஸ்டேக். என்ன மிஸ்டேக்னா, நம்ம வந்து மத்தவங்க பாகியசாலின்னு நினைக்கிறோம். நிறைய தடவை நம்ம சொல்லுவோம் இல்ல, நீங்க ரொம்ப லக்கி, உங்களுக்கு நிறைய பணம் இருக்கு, நீங்க நல்லா பண்றீங்க, நீங்க ரொம்ப லக்கி, உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு வருது. இது ஏதாவது ஜெனரலா சொல்லுவோம். இவங்களுக்கு யாராவது நிறைய பைசா கொடுத்தாலோ இல்ல ஒரு கோயிலுக்கு போறச்சே நிறைய பூ கொடுத்தா கூட அவங்களுக்கு வந்து அவங்க எவ்வளவு மனசு பிரேமையோட கொடுக்குறாங்க கூட நம்ம நினைக்க மாட்டோம். அவங்களுக்கு எவ்வளவு பைசா இருக்கோ கம்ஃபர்டபுளா கொடுக்குறாங்க பாரு, அப்படியே ஒரு 5 மாலை 2000 ரூபாய் இந்த மாலையா பாத்தியா, அவங்களுக்கு என்ன வேண்டிக்கிட்டாங்களோ என்னமோ. இப்படிதான் நம்ம நிறைய தடவை திங்க் பண்றோம். கரெக்டா இல்லையா? கரெக்ட் மாதாஜி. மோஸ்ட் ஆஃப் த டைம் இதுதான் நினைப்போம், ரைட்? இல்லன்னா ஆனா பாயிண்ட் வந்து கிருஷ்ணர் அதெல்லாம் திங்க் பண்ண மாட்டாரு. நம்ம சின்னது கொடுத்தாலும் பெரியது கொடுத்தாலும் அவர் கிரேட்டா ஃபீல் பண்ணுவாரு, ரைட்? அதை நினைக்கணும். அதுக்கு நம்ம மத்தது சின்னதா கொடுக்கணுமா அப்படின்ட்டு இல்ல, நம்மளால என்ன முடியுதோ கொடுக்கலாம், ரைட்? நம்மளுக்கு கொடுக்க மனசு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒன்னே ஒண்ணு சோ ஒன்னே ஒன்னாவது கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால எதுக்கு நான் இது சொல்றேன்னா, கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாரு. நீ ஹையா, நீ லோவா, நீ வந்து இது எக்ஸ்பெக்ட் பண்றியான்னு. ஆனா நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கணும். ரொம்ப மத்தவங்க இது பண்ணிருக்காங்க எல்லாமே சொல்றேன், புண்ணியம் பாவம் எல்லாமே வந்து ஒரு கவுண்ட்ல இருக்கு, ரைட்? நம்ம அதே மாதிரி இந்த ஏஜ் உடம்பு நிறைய நம்ம தடவை நம்ம சிக்கானா கூட நம்ம நினைக்கிறோம், ரைட்? இது நார்மலா நினைக்கிறதா, சே நான் நல்லா இருந்தா வந்து எப்படி எல்லாம் பண்ணுவேன், நம்ம நல்லா இருக்கிறது வரைக்கும் இவங்க நல்லா இருந்தாங்க, இப்ப பாத்தியா எனக்கு உடம்பு சரியில்லை, நம்மள சட்டையே பண்ணல. ஏன்னா நம்ம வந்து மத்தவங்களும் எப்பவுமே அவ்வளவுதான் சட்டை பண்ணிருப்பாங்க. புதுசா நம்மள ஒன்னும் ஸ்பெஷலா கவனிக்க போறதோ இல்ல சட்டை பண்றதோ இல்ல. ஆனா நம்ம மைண்ட்ல என்ன ப்ராப்ளம் சொல்றேன், நம்ம மனசார நம்ம என்ன ஃபீல் பண்றோம்னா, நம்ம உடம்பு சரியா இல்லாததாலதான் இவங்க என்ன கவனிக்கல, ரைட்? இதெல்லாம் நம்மளோட அசம்ஷனே தவிர உண்மையில பாத்தீங்கன்னா அவங்க அப்படியேதான் இருந்திருக்காங்க, ரைட்? நம்மளோட மைண்ட் செட்னால இத்தனை ஃபீலிங்ஸும் இத்தனை பிரச்சனைகளும் வருது. உங்களுக்கு புரியுதுங்களா? சோ அதனால நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்போ எந்த ப்ராப்ளம் வந்தாலும் இதுவும் நல்லது. அன்னைக்கு ரொம்ப நைஸா
ஐ திங்க் விஜயகுமாரி மாதாஜி சொன்னாங்க, நம்ம பரீட்சை திறந்தா கரெக்ட் நல்லது. ஏன்னா நம்மளுக்கு பாகவதம் வந்துச்சு. ஆனா அவ்வளோ பெரிய பரீட்சை திறந்தா நல்லது. ஆனா நம்ம ஒரு தம்மா தூண்டு இன்சிக்னிபிகன்ட் கேரக்டர் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அது ஒரு பெரிய தெய்வ குற்றம் ஆயிடுது. அதே மாதிரி நிறைய தடவை வந்து நம்ம ஃபீல் இது நேச்சுரல் ஃபீல் பண்றதுக்கு. பட் நம்ம நினைக்கிறோம், ஐயோ முன்ன மாதிரி நம்ம இல்லையேன்னு. நம்ம முன்ன மாதிரி இல்ல. அதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம முன்ன மாதிரி நாளைக்கும் இருக்க மாட்டோம். அதனால இன்னைக்கு எவ்வளவு பண்ண முடியுதோ நம்ம அந்த மாதிரி பக்தியை செய்யணும்ன்றதை தெரிஞ்சுக்கணும். அது நம்ம தெரிஞ்சுக்காம முக்கால்வாசி டைம் வந்து ஐயோ நம்ம முன்ன மாதிரி இல்லையே, எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. இல்ல வயசு கூட பார்த்தோம்னா, நான் முன்ன மாதிரி எனக்கு இல்லையே. எல்லாருமே அப்படிதான். இப்போ எல்லாருமே எடுத்தோம்னா 16 வயசுல இருந்த நம்ம எனர்ஜின்னு நம்ம பாக்குறோம். ஆனா கொஞ்சம் திங்க் பண்ணோம்னா 5 வயசுல இருந்த எனர்ஜி 16 வயசுல இருந்திருக்காது. நோட்டீஸ் பண்ணுங்க. 6 வயசுல உட்காரவே மாட்டோம், ஓடிக்கிட்டே இருப்போம். கரெக்டா? ஆமாங்க மாதாஜி. ஆனா நம்ம 16 இயர்ஸ்ல திங்க் பண்ண மாட்டோம் அதை. ஏன்னா 16 இயர்ஸ்ல நம்ம மைண்ட் எங்க போகும் தெரியுமா? நிறைய விஷயங்கள் போகும். இந்த பூ நல்லா இருக்கு, இந்த Dress நல்லா இருக்கு, அதுல எல்லாம் போகும். இதுவே ஒரு 20 வயசுல வச்சுக்கோங்களேன், 16 வயசுல நான் இவ்வளவு அழகா இருந்தேனே அப்படின்றது தெரியாது. ஏன்னா 16 வயசுல நேச்சுரல் பியூட்டி. எதுவுமே பண்ணாம இருந்தாலும் நம்ம அழகா இருப்போம். ஆனா 22 வயசுலயும் அழகா இருப்போம். ஆனா மேக்கப் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடும். Dress நல்லா போடுறது, இவங்கள பார்த்து அந்த சினிமால இருக்கிறவங்கள பார்த்து இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆயிட்டே போகும். ஃபைனலா வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல நம்ம எதுவுமே கவனிக்காம நம்மளையே வந்து கவனிச்சுக்கிற அந்த ஸ்டேட் வரும். அதேதான் 30 வயசுல வயசு குறையும். 40 வயசுல பாத்தீங்கன்னா முன்ன மாதிரி. இப்போ நிறைய பேர் பாகவதம் படிக்கிறவங்க 60 டச் பண்ண போறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அட்லீஸ்ட் என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அச்சோ இது வந்து ஒரு ப்ராப்ளம் தான். இது வந்து என்னன்னா எங்களுக்கு பிரச்சனை. எங்களுக்கு வந்து நம்ப மாட்டேன். என்ன வயசானாலும் தெரியாது. கரெக்டா 60 டச் ஆச்சுன்னா அவ்வளோ வயசு தெரியும்னு. இப்போ 70 அவங்க எங்க அம்மா எல்லாம் கேட்டானா, அதெல்லாம் இல்ல 60 வயசெல்லாம் நாங்க என்னமா பண்ணோம்பா. இது பண்ணுவோம், அதெல்லாம் பண்ணுவோம். ஆனா 70 இப்போ 80 டச் ஆனவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இதுதான் லைஃப். ரைட். ஆனா அத நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஏன் நான் இது சொல்றேன்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்துல எவ்வளோ அர்த்தம் இருக்கு. நீ ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்றது ஒண்டி இல்லாம, அவரும் ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கன்க்ளூட் பண்றாரு. சோ இத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த பாவத்துல அவர் சொல்றாருன்னா, நீ ஒண்டி லக்கின்னு இல்ல. ஐ எம் ஆல்சோ லக்கி. அதனால எப்பவுமே வந்து கிரேட்ஃபுல். நம்ம வந்து இஃப் வி ஆர் நாட் கிரேட்ஃபுல் வி ஆர் அ கிரேட்ஃபுல் அப்படின்றது வந்து பிரான் சைத்தன்யா பிரபு சொல்வாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து கிரேட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளுக்கு கிராட்டிடியூட் இருக்கணும். கிராட்டிடியூட் இருந்தாதான் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த அந்த கனெக்டும் வரும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளுக்கு வந்து ஓகே பண்றாரு அப்படின்ற ஃபீலிங் நம்மளுக்கு வரும். கிராட்டிடியூட் வரதுக்கு தான் நம்ம இவ்வளவு கிரேட்டா பண்றோம் திங்ஸ் எல்லாம். ரைட். அவரு அவ்வளவு கிரேட்ன்றது தெரிஞ்சுக்கிறோம். ரைட். நெக்ஸ்ட் போனோமா? கிருஷ்ணேராசன பீதா ராகா உத்தானா மோரே பிரசாத தேயா பினா பாத்ரேர கரியா. कृष्णेर आचन पीठ रागा उवाच मोरे பிரசாத தேகா பின்ன பாத்ரேத கரியா. கிருஷ்ணருடைய ஆசனத்தை எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு வேறொரு தட்டில் எனக்கு பிரசாதம் வழங்குவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கு இன்னொரு தட்டுல அந்த பிரசாதம் என்ன எச்சா? என்னெல்லாம் அவரோட மைண்ட்ல இருக்கு கெஸ் பண்ணலாம். அந்த பிரசாதம் தான் எச்சிங் இல்ல. நல்ல பிரசாதமா கெட்ட பிரசாதமா? நல்ல அது பிரசாதம் நல்ல மாதாஜி. பிரசாதம் தான் மாதாஜி. இது வந்து அந்த ஜெகநாதர் கோயில்ல இருந்து வந்த பிரசாதம். அது வந்து அவர் தயாரிச்சு நைவேத்தியம் பண்ண பிரசாதம். அப்போ இல்ல அவர் கையால எப்படி ஜெகநாத் பிரசாதத்தை நைவேத்தியம்? அதான் இவர் நீங்க சொல்றீங்க யாரு? இவர் சர்வபாமா பண்ண ஒண்ணு, இன்னொன்னு வந்து இவர் வந்து எடுத்து பக்கத்துல வைங்கன்றாரு. எதுக்கு சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். भट्टाचार्य बाले प्रभु ना करह विस्मया यही का बेतार हरे साक्या भोग सिद्ध हया. भट्टाचार्य बाले प्रभु ना करह विस्मया ஏகா தேசங்காரா சக்தியே போக சித்தஹாயா. மொழிபெயர்ப்பு. இது அவ்வளவு அற்புதம் இல்லை என் ஆண்டவரே, உணவை உண்பவரின் சக்தியாலும் கருணையாலும் எல்லாம் சாத்தியமாகியுள்ளது என்று சர்வபாம பட்டாச்சாரியார் கூறினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து என்ன சொல்றாரு, இது வந்து எல்லாமே எதனால சாத்தியமாச்சு? நீ சொன்ன மாதிரி ஒண்ணும் அவ்வளவு கிரேட் இல்ல. இது வந்து எல்லாமே அவர், அதாவது யார் வந்து who will eat the food, யார் சாப்பிட போறா சாப்பாடு? கிருஷ்ணர் பகவான்.
இல்ல இந்த கான்டெக்ட்ல இவர் என்ன சொல்றாருன்னா, அவரால சாத்தியமாச்சு அந்த எனர்ஜினால. ஆனா இந்த சாப்பாட சாப்பிட போறவர்னால சாத்தியம் அப்படின்னு இன்டைரக்டா வந்து சைத்தன்யாவையும் குறிக்கிறாரு. ரைட். 2, 3 கான்டெக்ட்ல வந்து கிருஷ்ணர் ஒண்டி இல்ல, சைத்தன்யாவும் கனெக்ட் பண்றாங்க. சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அவர்தான் கிருஷ்ணர் அப்படி என்று கொண்டு வரதுக்கு. உத்யோக நாச்சைலா மோரகீர் நீரா ரந்தானே யாரா சாக்கே போக சித்தா ஜானி. உத்தியோகநாசீல மோர கிரகிணர ரந்தனே ஜார சக்தியை போக சித்த செய்தாக ஜானே. இன்றைய சமையலில் நானும் என் மனைவியும் பெரிய முயற்சிகள் எதையும் எடுக்கவில்லை. எவருடைய சக்தியினால் இந்த உணவு தயாரிக்கப்பட்டுள்ளதோ அவர் அனைத்தையும் அறிவார். ஹரே கிருஷ்ணன். எப்படி யாரோட எனர்ஜில ஆச்சோ அதுக்கு தெரியும். நாங்க ஒன்றும் பெரிய நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எஃபர்ட்ஸ் எல்லாம் போடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப வந்து அடுத்தது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. என்னன்னு பாத்துலாம். ஏத ஆசானவாசி கரண போஜனா பிரபு காஹி பூஜை ஏய் கிருஷ்ணேர ஆசனா. பிரபு கஹே பூஜையை கிருஷ்ணர சாசனா. தற்போது இங்கே அமர்ந்து உணவருந்துங்கள். சைதன்ய மகாபிரபு பதிலளித்தார். இது கிருஷ்ணரின் ஆசனம், எனது வழிபாட்டுக்குரியது. சொல்வது கிருஷ்ணரால் உபயோகப்பட்ட பொருட்களை வேறு யாரும் உபயோகிக்கக்கூடாது என்பது பொதுவான நடத்தையாகும். அதுபோல ஆன்மீக குருவினால் உபயோகப்பட்ட பொருட்களையும் வேறு யாரும் உபயோகிக்கக்கூடாது. இதுவே நன்னடத்தை. கிருஷ்ணர் அல்லது ஆன்மீக குருவால் உபயோகப்பட்டவை வழிபாட்டுக்குரியவை. குறிப்பாக அவர்களின் ஆசனங்களை அல்லது உணவருந்தும் இடங்களை வேறு யாரும் உபயோகிக்கக்கூடாது. இதனை அனுசரிப்பதில் பக்தன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து அந்த இது ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்றாரு. எப்படி பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாதுன்னு. அவர் என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் சாப்பிட்ட சாப்பாடு கிருஷ்ணர் பண்ணல, நான் வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற பாவத்தினால இது யாருமே எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு அவர் வந்து பக்கத்துல வச்சிடுறாரு. அது டச் அந்த பிளேட்டு கூட டச் பண்ணல. இப்ப பிரசாதங்கிறது அவரு சாப்பிட்ட போக மீதி தானே பிரசாதம்னு சொல்றோம் மாதாஜி. அதை நம்ம தானே சாப்பிடணும். அதுதான் நீங்க பியூட்டிஃபுல் கொஸ்டின். அந்த கேள்விக்கு அது கேள்விதான் இப்ப பட்டாச்சாரியா அடுத்த நாளைக்கு கேட்க போறாரு. இந்த கேள்வியோட ஆன்சர் நாளைக்கு பார்க்கலாம். பேஜை திருத்தாதீங்க, சஸ்பென்ஸ் அப்படி மெயின்டைன் பண்ணலாம். வெரி நைஸ்லி ஃபாலோ பண்ணாங்க. பிரசாதம் தானே, அப்ப எதுக்கு இந்த டாபிக் வருது? ரைட், உட்கார பிளேஸ் வேணா ஒத்துக்கலாம், பட் வை ஃபார் பிரசாதம்? சரியா? சோ நம்ம இதோட ஸ்டாப் பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபேஷ கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. பகவத்கீதா புக் இருந்துச்சுன்னா புக் எடுத்துக்கோங்க எல்லாருமே. ஏன்னா இது ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியல. சித்ரா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க யாத்திரை போயிருக்கிறப்ப நாங்க ப்ரீவியஸ் சாப்டர் படிக்கலாம் மாதாஜி. நீங்க எது வேணா படிங்க, நோ ப்ராப்ளம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, பகவத்கீதா சாப்டர் எந்த கேண்டோ மாதாஜி? பகவத்கீதா சாப்டர் 15. பகவத்கீதா மாதாஜி 12 15 மாதாஜி? 15ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகா பண்ணிட்டு அப்புறமா டைம் இருந்தா 12க்கு போலாம். ஓகே ஓகே மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாஜா ஊர்த்வ மூலமிதம் சாக்கியம் அஸ்வத்தம் பிராஹுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்யாணி யஸ்தம் வேத ச வேதவித். ஸ்ரீ பகவான் உவாச்ச பிராஹுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவித். ஸ்ரீ பகவான் வாச்ச ஊர்த்வ மூலமத சாக்கியம் அஸ்வத்தம் பிராஹுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவித். ஸ்ரீ பகவான் உவாச்ச மூலமத சாகம் அஸ்வத்தம் பிராஹுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவித். ஸ்ரீ பகவான் வாச்ச ஊர்த்வ மூலமத சாக்கியம் அஸ்வத்தாம் பிராஹுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்யாணி யஸ்தம் வேத ச வேதவித். ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்த்வமூலம் மதசாகம் அஸ்வத்தம் பிராஹுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவித்.
भवेत्। இல்ல இதெல்லாம் தெரியும். ओके, 6th one. न यद् भाषयते सूर्यो न शशङ्को न पावकः यत् गत्वा न निवर्तन्ते तद्धामं परमं भवान्। न तत्परसे सूर्यो शशाङ्को न भावकः यत् यत् तत्पर निवर्तन्ते तत्ताम परमं मम। ममैवांसो जीवलोके जीवभूत सनातन मनःशस्त्राणि इन्द्रियाणि प्रकृतिस्थानि कष्यति। ममैवांशो जीवलोके जीवभूत सनातनः मनषष्ठानीन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षति। शरीरं यद् अवाप्नोति यच्चाप् उत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुगन्धं विवासयात्। शरीरं शरीरं यदवाप्नोति यच्चाप्युत्क्रामहम् ईश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाशयात्। शरीरं यद् अवाप्नोति यच्चाप् उत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धं विवासयात्। शरीरं शरीरं यदवाप्नोति यच्चाप्युत्क्राम ईश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाशयात्। लास्ट टाइम शरीरं यद् अवाप्नोति यच्चाप् उत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धं विवासयात्। शरीरं शरीरं यदवाप्नोति यच्चाप्युत्क्राम ईश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाशयात्। माताजी निर्माण मोह அது இன்னும் வரல மாதிரி வரேன். எத்தனாவது ஸ்லோகா? 14. 15 5th ஓ அப்ப மிஸ் பண்ணிட்டேன். ஓகே சாரி. निर्माण योगा दृश संग दोषा आध्यात्म नित्या विनिवृत्त कामा द्वन्द्वे विमुक्ते सुख दुःख संजेर गच्छन्ति अमूढा पदमव्ययत्तात्। निर्माणमोहाजितसङ्गदोष अध्यात्मनित्या विनिवृद्धकामाः तद्वैतमुक्ता पदमव्यतत्। ஸ்கிரீன்ல தெரியலையே. ஸ்கிரீன் அவங்க சித்ரா மாதாஜி ஹோஸ்ட் ஆயிட்டாங்க. நான் லைவ் கூட ஸ்டாப் பண்ண முடியல. அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க நான் பேசுறது. 19th one. यो मां ये सममं मूढो जानाति पुरुषोत्तमः स सर्वविद् भजन्ते मां सर्वभावेन भाषत। यो माम् एवम् असम्मूढः जानाति पुरुषोत्तमं स सर्वविद् भजति मां सर्वभावेन भारत। यो मामेव समूढो जानाति पुरुषोत्तमः सर्वविद् भजन्ते मां सर्वभावेन भारत। यो माम् एवम् असम्मूढो जानाति पुरुषोत्तमं स सर्वविद् भजति मां सर्वभावेन भारत। 15 माताजी सर्वस्य शाहम् ओके 15. सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तस्मृति ज्ञानमपोहनं च वेदेश सर्वैरहमेव वेद्यो वेदान्तकृत् वेदविद्धेव चाहम्। सर्वस्य साहं सन्निविष्टो मत्तस्मृतिर्ज्ञानमपोहनं च वेदैश्च सर्वैरहं वेदवेद्यो वेदान्तकृत् वेदविद्धेव साहम्। इति गुह्यतमं இது 19 சாரி 19 முடிச்சிட்டோம். 20 इति गुह्यतमं शास्त्रम् इदम् उक्तं मया नगा एतद् भूत्वा बुद्धिमान् च कृतस्कृतश्च कृताकृत्यश्च भारत। इति गुह्यतमं शास्त्रम्
इदमुक्तं मया मया नक तत् बुद्ध्वा एतद्भुक्त्वा बुद्धिमान् स्यात् कृदश्च च भारत इति गुह्यतमं शास्त्रम् इदम् उक्तं मया नघा एतद् भूत्वा बुद्धिमान् चेत् कृतस्कृत्याश्च भारत इति यदि गुह्यतमं यतमं शास्त्रम् शास्त्रम् शास्त्रमिदमुक्तं मया नक बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यश्च भारत भारत ஓகே இப்போ 12th போலாமா? अर्जुन उवाच एवं सततयुक्ता ये भक्तां ते पर्युपासते ते चापक्षरम् अव्यक्तम् एतां योगवित्तमाः अर्जुनं वाच एवं सततयुक्ता सततयुक्ता ये त्वां भक्तानां पर्युपासते पर्युपासते चाव्यक्तम् अव्यक्तं तेषां ते योगवित्तमाः श्रीभगवानुवाच मय्यवेशमनुपात नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपेतास् ते मे युक्ततमो मतः श्रीभगवान् उवाच मया वेश्यमनो ये मां नित्ययुक्ता वर्तते श्रद्धया परयोपेदास् ते मे युक्ततमा मतः क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्ता चक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखं देहवद्भिरवाप्स्यसि क्लेशो दिगदरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम्